அனைவருக்கும் வணக்கம். அனாலிட்டிக்கல் ஜியோமெட்ரி செகண்ட் யூனிட் போலார் கோஆர்டினேட்ஸில் இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிறது ஈக்குவேஷன் ஆஃப் கானிக். ஸோ கானிக்னு நம்ம சொல்லும்போது எல்லிப்ஸ், ஹைப்பர்போலா, பேரபோலா இதெல்லாம் வந்து கார்ட்டீசியன் ஃபார்மில் வந்து ஃபர்ஸ்ட் யூனிட்டில் பார்த்துருப்போம். இப்போ அதையே போலார் ஃபார்மில் பார்க்க போகிறோம். போலார் ஃபார்ம்லாம் இன் டர்ம்ஸ் ஆஃப் ஆர் அண்ட் தீட்டாவில் இருக்கிறது. ஓகே, ஸோ அப்போ அது என்னென்னு நம்ம பார்த்துலாம். முதல்ல டெஃபினிஷன் பார்க்கலாம். ஸோ ஈக்குவேஷன் ஆஃப் எ கானிக். The equation of a conic in polar form is written in the form if the focus F and the perpendicular from it to the corresponding directrix are chosen as pole and the initial line. So இப்போ கானிக்னா கண்டிப்பாக ஒரு ஃபோக்கஸ் இருக்கும் இல்லையா? எந்த கானிக்காக இருந்தாலும் ஒரு ஃபோக்கஸ் இருக்கும். ஸோ ஃபோக்கஸ் எஃப்னு நம்ம எடுத்துக்கணும். இந்த ஃபோக்கஸ் தான் நம்ம போல்னு எடுத்துக்க போகிறோம். ஸோ வழக்கமாக இதுதான் நம்ம ஆரிஜின் தான் ஃபோக்கஸாக நம்ம எடுத்துப்போம். ஃபோக்கஸ் இல்லை, போலாக எடுத்துப்போம். ஸோ அந்த ஃபோக்கஸை போல்னு எடுத்துக்கிட்டு ஃபோக்கஸ் வழியாக போகிற ஒரு ஹரிசாண்டல் லைன் தான் நம்ம இனிஷியல் லைன் நம்ம எடுத்துக்கிறோம். ஓகே, இப்போ ஒரு மூவிங் பாயிண்ட் பி இருக்குது அப்படின்னா, ஸோ இந்த இனிஷியல் லைன் பார்த்தீங்கன்னா இந்த டைரக்ட்ரிஸ்க்கு பர்பண்டிகுலராக இருக்கும். ஸோ பின்றது வந்து மூவிங் பாயிண்ட். ஸோ இந்த ஓபின்னு இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் நம்ம ஆர்னு எடுத்துக்கிறோம். ஸோ இந்த மூவிங் பாயிண்ட் வந்து இது வந்து இனிஷியல் லைன் வந்து ஆக்சிஸ் ஆஃப் த கானிக்காக இருக்கும். ஸோ அதனோட உண்டாக்குற கோணம் தீட்டாவாக இருந்தால் இந்த ஓபி வந்து ஆராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இது நம்ம போல்னு எடுத்துக்கிறோம். இந்த டைரக்ட்ரிஸ் பர்பண்டிகுலராகவும் இந்த போல் வழியாக பாஸ் ஆகிற இந்த லைனை தான் நம்ம என்ன எடுத்துக்கிறோம், இனிஷியல் லைனாக எடுத்துக்கிறோம். ஸோ அந்த மாதிரி எழுதுறது தான் ஈக்குவேஷன் ஆஃப் கானிக் இன் டர்ம்ஸ் ஆஃப் போலார் ஃபார்ம் ஆர் அண்ட் தீட்டாவில் இருக்கிறது. ஸோ பீன்ற ஒரு பாயிண்ட் நம்ம எப்படி எழுதுனா ஆர் கமா தீட்டா அப்படின்னா போலார் ஃபார்மில் இருக்குன்னு அர்த்தம். ஆர் வந்து ஃபங்க்ஷன் ஆஃப் தீட்டாவாக இருக்குது. ஸோ இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு கானிக் ஈக்குவேஷன் போலார் ஃபார்மில் எப்படி டிரைவ் பண்ணுறது அப்படின்ற புக் ஒர்க்கு தான் பார்க்க போகிறோம். டு அப்டைன் த ஈக்குவேஷன் ஆஃப் கானிக் இன் போலார் ஃபார்ம். ஸோ நான் சொன்ன மாதிரி எஃப் தான் ஃபோக்கஸ். ஸோ அந்த ஃபோக்கஸ் அதாவது போல், அந்த போல் வழியாக பாஸ் ஆகிற இந்த இனிஷியல் லைன் இது வந்து பர்பண்டிகுலர் டு த டைரக்ட்ரிஸாக இருக்கும். இந்த டைரக்ட்ரிஸ்க்கு பர்பண்டிகுலராக வரைகிறது தான் இது. ஸோ இந்த இடத்துல வந்து நான் ஒரு கானிக் எடுத்திருக்கேன். ஆக்சுவலாக நீங்கள் பேரபோலாவாக எடுத்திருக்கேன். ஜென்ரலாக ஏதோ ஒரு கானிக் இருக்குது. ஸோ அதில் இருக்கிற அது மேலே இருக்க ஒரு பாயிண்ட் பி இருக்குன்னா அந்த பி மூவ் ஆகிற பாயிண்ட் அதனோட பார்த்து தான் உங்களுக்கு அது கானிக்காக கிடைக்கும். ஓகே, ஸோ எஃப்பி பை பிஎம்ன்றது வந்து அந்த ரேஷியோவாக இருக்கும், அந்த கான்ஸ்டன்ட் ரேஷியோவாக இருக்கும். அதுதான் எசென்ட்ரிசிட்டி. ஸோ எஃப்பி பை பிஎம் ஈக்குவல் டு இ, அந்த ஃபிக்ஸ்ட் ரேஷியோவில் மூவ் ஆகிறது. ஸோ அப்போ தான் நமக்கு ஒரு கானிக் கிடைக்கும். இந்த பியிலிருந்து ஒரு பர்பண்டிகுலர் ட்ரான் டு த இனிஷியல் லைன் பண்ணுறோம். இதுதான் ஆக்சிஸ் ஆஃப் த கானிக். ஸோ அந்த பர்பண்டிகுலர் லைன் ட்ரா பண்ணும்போது அதனோட ஃபூட்டை தான் நம்ம என்னென்னு எடுத்துக்கிறோம். ஃபோக்கஸ் வழியாக ஒரு பர்பண்டிகுலர் லைன் ட்ரா பண்ணுறோம் அப்படின்னா இதுதான் நம்ம என்ன சொல்கிறோம், லேட்டஸ்ட் ரெக்டம் சொல்கிறோம். ஸோ இது ஃபுல்லாக லென்த் ஆஃப் த லேட்டஸ்ட் ரெக்டம். ஃபோக்கஸ்லேருந்து இந்த எல்ன்ற பாயிண்ட்டோ அதுக்கு அந்த பர்பண்டிகுலர் பாயிண்ட் போய் இந்த கானிக் இன்டர்செக்ட் ஆகிற அந்த பாயிண்ட்டை எல்லுன்னு எடுத்தோம்னா இந்த ஃபோக்கஸ்லேருந்து இந்த எல்லுக்குள்ள டிஸ்டன்ஸ் தான் லென்த் ஆஃப் செமி லேட்டஸ்ட் ரெக்டம். ஸோ அதே போல் ஃபோக்கஸ் அந்த எனி பாயிண்ட் ஆன் த கானிக் அதுலேருந்து ஒரு பர்பண்டிகுலர் டைரக்ட்ரிஸ் ட்ரா பண்ணும்போது அந்த எந்த ரேஷியோ இருந்தாலும் அது வந்து எசென்ட்ரிசிட்டியாக இருக்கும். உதாரணத்துக்கு இது எஃப்பி பை பிஎம் ஈக்குவல் டு இயாக இருக்கும். அதே போல் எஃப்எல் பை எல்எம் ஈக்குவல் டு இயாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி போகுது. சப்போஸ் இங்கே ஒரு பாயிண்ட் இருக்குன்னு நீங்கள் இங்கே ஏ எடுக்கிறீங்கன்னா எஃப்ஏ பை ஏஇசட் ஈக்குவல் டு எசென்ட்ரிசிட்டியாக இருக்கும். அதுதான் ஓகே. ஸோ இது இனிஷியல் லைன், இதுதான் டைரக்ட்ரிஸ். ஸோ இப்போ அங்கே என்னென்ன எடுத்திருக்கோமோ அதுக்கு நான் அது நேம் பண்ணியிருக்கோம். எஃப்ஏ வந்து இனிஷியல் லைன் எடுத்திருக்கோம். எஃப் வந்து போல், அதுதான் ஃபோக்கஸ். எஃப்எல் வந்து லென்த் ஆஃப் த செமி லேட்டஸ்ட் ரெக்டம். எஃப்லேருந்து எல் வரைக்கும் வருது லென்த் ஆஃப் த செமி லேட்டஸ்ட் ரெக்டம். ஸோ அந்த எஃப்எலோட லென்த்தை தான் நம்ம ஸ்மால் எல்னு நம்ம எடுத்திருக்கோம். பி வந்து ஆர் கமா தீட்டா, அதாவது எனி பாயிண்ட் இன் போலார் ஃபார்ம். ஸோ எனி பாயிண்ட் ஆன் த கானிக். அப்போ எஃப்பி இருக்குது பார்த்தீங்களா, எஃப் வந்து போல். ஸோ அந்த போல்லிருந்து எனி பாயிண்ட் ஆன் பி இந்த டிஸ்டன்ஸ் தான் நம்ம ஆர்னு எடுக்கிறோம். ஸோ அதுதான் எஃப்பி ஈக்குவல் டு ஆர். ஆர் வந்து ஃபங்க்ஷன் ஆஃப் தீட்டா, அது வெறும் கான்ஸ்டன்ட் கிடையாது, ஜென்ரலாக ஃபங்க்ஷன் ஆஃப் தீட்டா. இப்போ இசட் எம்எக்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இசட் வந்து ஃபோக்கஸ்லேருந்து ஒரு பர்பண்டிகுலராக ட்ரா பண்ணும்போது அந்த டைரக்ட்ரிஸ்க்கு பர்பண்டிகுலராக ட்ரா பண்ணுறோம். ஓகே, ஸோ இது பர்பண்டிகுலராக இருக்கிறது. அதே போல் பியிலிருந்து ஒரு பர்பண்டிகுலராக டைரக்ட்ரிஸ் ட்ரா பண்ணியிருக்கோம், அந்த பாயிண்ட் எம். அதே போல் எல்லிருந்து ஒரு பர்பண்டிகுலர் டைரக்ட்ரிஸ் ட்ரா பண்ணும்போது எம். ஸோ அதை தான் நம்ம எழுதியிருக்கோம். அப்போ இந்த இசட் எம்எக்ஸ்ன்றது என்னென்னா ஃபீட் ஆஃப் பர்பண்டிகுலர் ஃப்ரம் எஃப்லேருந்து வர பர்பண்டிகுலர், இது பியிலிருந்து வரைஞ்சிருக்கிற பர்பண்டிகுலர், இது எல்லிருந்து வரைஞ்சிருக்கிற பர்பண்டிகுலர் டு த டைரக்ட்ரிஸ். ஸோ அதுதான் இங்கே எப்படி எழுதியிருக்கோம். ஸோ இசட்எம்எக்ஸ் த feet of perpendicular from FPL to the directrix corresponding to the conics. ஸோ ஒரு கானிக் ஏற்ற மாதிரி டைரக்ட்ரிஸ் வேறுபட்டுட்டே இருக்கும் இல்லையா. ஸோ எந்த கானிக் எடுக்கிறோமோ அந்த கரஸ்பாண்டிங் டைரக்ட்ரிஸ் எடுத்துக்கிட்டு அதுக்கு பர்பண்டிகுலர் எல்லாம் ட்ரா பண்ணுறது. ஸோ நான் சொன்ன மாதிரி கானிக் ஈக்குவேஷன் ஃபோக்கஸ்லேருந்து எனி மூவிங் பாயிண்ட் எடுத்துக்கிட்டு அந்த டிஸ்டன்ஸும்
அப்புறம் அந்த பாயிண்ட்ல இருந்து டைரக்டர் இந்த பர்பண்டிகுலர் டிஸ்டன்ஸும் ஈக்குவல் ரேஷியோவில் இருக்கும். அதுதான் ஈன்னு சொல்கிறோம், எசென்ட்ரிசிட்டி. அப்போ எஃப்பி பை பிஎம் ஈக்குவல் டு இ. ஸோ அதே போல் இந்த எல்ன்ற பாயிண்ட்டும் கானிக் மேலே தான் இருக்குது. இப்போ ஃபோக்கஸ்லேருந்து எல்லுக்குள்ள டிஸ்டன்ஸ் எஃப்எல், அந்த எல்லிருந்து இருக்கிற இந்த பர்பண்டிகுலர் டிஸ்டன்ஸ் டு த டைரக்டர் இஸ் எல்எக்ஸ். அப்போ எஃப்எல் பை எல்எக்ஸ் ஈக்குவல் டு இ. ஸோ அதுதான் இங்கே நம்ம எழுதியிருக்கோம். ஸோ எஃப்பி பை பிஎம் ஈக்குவல் டு இ, அதே போல் எஃப்எல் பை எல்எக்ஸ் ஈக்குவல் டு இ. இந்த எஃப்பின்ற இந்த டிஸ்டன்ஸ் தான் நம்ம ஆர்னு எடுத்திருக்கோம் இல்லையா? ஸோ அந்த எஃப்பிக்கு பதிலாக ஆர்ன்றது இதில் நம்ம ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். இந்த ஈக்குவேஷனில் ரீப்ளேஸ் பண்ணும்போது ஆர் பை பிஎம் ஈக்குவல் டு இனா, ஸோ எஃப்பி ஈக்குவல் டு எஃப்பிக்கு பதிலாக ஆரை ரீப்ளேஸ் பண்ணும்போது ஆர் ஈக்குவல் டு இ இன்ட்டு பிஎம். இப்போ டயக்ராமில் பாருங்கள், பிஎம் வந்து என்ன பண்ணியிருக்கோம், பியிலேருந்து ஒரு பர்பண்டிகுலர் டைரக்டர்ஸ்க்கு ட்ரா பண்ணியிருக்கோம். அப்போ பியிலிருந்து ஒரு பர்பண்டிகுலர் டு த இனிஷியல் லைனுக்கு நம்ம ட்ரா பண்ணுறோம் அப்படின்னா இது பார்த்தீங்கன்னா ரெக்டாங்குலராக இருக்கும். ஸோ அப்போ பிஎம் இஸ் நத்திங் பட் இசட்என்னோ இல்லை என்இசட்டோ நம்ம சொல்லலாம். ஸோ அப்போ அங்கே வர பிஎம்க்கு பதிலாக நம்ம என்ன ரீப்ளேஸ் பண்ணுறோன்னா என்இசட் ரீப்ளேஸ் பண்ணியிருக்கோம். ஓகே. ஸோ அகைன் டயக்ராமில் என்இசட் பாருங்கள், என்இசட் எப்படி கிடைக்கிறது, ஃபோக்கஸ்லேருந்து இந்த டைரக்டர்ஸ்குள்ள டிஸ்டன்ஸ் எஃப்இசட், எஃப்இசட்லேருந்து இந்த எஃப் என்ன சப்ராக்ட் பண்ணணும்னா நமக்கு என்இசட் கிடைக்கும். ஸோ அதுதான் எழுதுகிறோம். ஸோ என்இசட் கேன் பி ரிட்டன் அஸ் எஃப்இசட், ஃபுல் லென்த் எஃப்இசட்லேருந்து எஃப் என்ன சப்ராக்ட் பண்ணுறோம். ஸோ அதுதான் என்இசட்டுக்கு பதிலாக இ டைம்ஸ் எஃப்இசட் மைனஸ் இசட்என். அகெயின் எஃப்இசட்டுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலான்னா இது பெரிய ரெக்டாங்கிள் பாருங்கள், ஏன்னா இது எல்லாமே 90 டிகிரி இல்லையா? ஸோ இப்போ எஃப்இசட்டுக்கு பதிலாக எல்எக்ஸ்ன்றதை நம்ம ரீப்ளேஸ் பண்ணலாம். ஸோ அடுத்தது, ஸோ எஃப்இசட்டுக்கு பதிலாக எல்எக்ஸை ரீப்ளேஸ் பண்ணியிருக்கோம். இந்த எஃப்என் அப்படியே இருக்குது. இந்த எஃப்என் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் எடுக்கிறோம். ஓகே. ஏன்னா அந்த பியிலிருந்து ஃபுட் ஆஃப் பர்பண்டிகுலர் டு த இனிஷியல் லைன் வரும்போது தான் என், இது தீட்டா அப்படின்னா அந்த 90 டிகிரிக்கு இது இருக்கிறது, இது ஹைப்போட்டனஸ் சைடு. ஸோ தீட்டாக்கு ஆப்போசிட்டில் இருக்குது, இது ஆப்போசிட் சைடு. அப்போ இதுதான் நமக்கு அட்ஜசன்ட் சைடு. ஸோ நமக்கு எஃப்என் வேணும் இல்லையா? ஸோ அதனால் காஸ் தீட்டா ஃபார்முலா நம்ம எடுக்கிறோம். ஸோ காஸ் தீட்டா ஈக்குவல் டு அட்ஜசன்ட் சைடு பை ஹைப்போட்டனஸ். ஸோ எஃப்என் டிவைடட் பை எஃப்பி. ஸோ இதுலேருந்து எஃப்என் வேணும்னா நமக்கு எஃப்பி இன்ட்டு காஸ் தீட்டா. ஸோ எஃப்பியை நம்ம என்னென்னு எடுத்திருக்கோம், ஆர்னு எடுத்திருக்கோம். ஓகே. இந்த ஃபோக்கஸ்லேருந்து இந்த பீக்குள்ள இந்த டிஸ்டன்ஸ் தான் நம்ம ஆர்னு எடுத்திருக்கோம். ஸோ அது எஃப்பிக்கு பதிலாக நம்ம இந்த எஃப்எனுக்கு பதிலாக நம்ம என்ன ரீப்ளேஸ் பண்ணலாம், எஃப்பி இன்ட்டு காஸ் தீட்டா. அப்போ எஃப்பிக்கு பதிலாக ஆர் ரீப்ளேஸ் பண்ணியிருக்கோம், ஆர் காஸ் தீட்டா. ஸோ அதே போல் டயக்ராமில் எல்எக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ எல்எக்ஸ் பதிலாக இந்த ஈக்குவேஷன்லேருந்து நம்ம எல்எக்ஸ் ஃபைண்ட் அவுட் பண்ணுறோம். ஸோ எஃப்எல் பை எல்எக்ஸ் ஈக்குவல் டு இ இல்லையா? அப்போ கிராஸ் மல்டிபிள் பண்ணால் எல்எக்ஸ் ஈக்குவல் டு எஃப்எல் பை இன்ட்டு வரும். ஸோ அந்த எல்எக்ஸ் பதிலாக இங்கே ரீப்ளேஸ் பண்ணியிருக்கோம். ஓகே. ஸோ எஃப்எல் பை இ, எஃப்எல்ன்றது என்னது ஆக்சுவலாக அந்த செமி லேட்டஸ்ட் ரெக்டத்தோட லென்த்து. செமி லேட்டஸ்ட் ரெக்டத்தோட லென்த் வந்து ஸ்மால் எல்னு நம்ம எடுத்திருக்கோம், அதை நம்ம இங்கே ரீப்ளேஸ் பண்ணுறோம். ஸோ இ இன்ட்டு எல் பை இ மைனஸ் ஆர் காஸ் தீட்டா. ஸோ இ உள்ள மல்டிபிள் பண்ணுறோம், இல்லை இங்கே இந்த இ எல்சிஎம் எடுத்துக்கோங்க. ஸோ எல்சிஎம் எடுத்திங்கன்னா எல் மைனஸ் ஆர் இ காஸ் தீட்டா டிவைடட் பை இ வரும். ஸோ இந்த இயு கேன்சல் ஆகிடும். ஸோ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் என்ன இருக்குன்னா ஆர் இருக்குது. ஸோ ஆர் ஈக்குவல் டு எல் மைனஸ் இஆர் காஸ் தீட்டா. இப்போ டிவைட் பை ஆர் பண்ணுறோன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு 1 ஆகிடும், இங்கே எல் பை ஆர் வரும், மைனஸ் இங்கே ஆர் கேன்சல் ஆகிட்டு இ காஸ் தீட்டா வரும். ஸோ மைனஸ் இ காஸ் தீட்டா லெஃப்ட் கொண்டு வந்துட்டீங்கன்னா ப்ளஸ் ஆகிடும். ஸோ எல் பை ஆர் ஈக்குவல் டு 1 ப்ளஸ் இ காஸ் தீட்டா. இதுதான் போலார் ஈக்குவேஷன் ஆஃப் கானிக். அப்போ எல்ன்றது என்னது, லென்த் ஆஃப் செமி லேட்டஸ்ட் ரெக்டம். ஆர் வந்து ஃபோக்கஸ்லேருந்து அந்த மூவிங் பாயிண்ட், எனி பாயிண்ட் ஆன் த கானிக் உள்ள டிஸ்டன்ஸ் எஃப்பி. இ வந்து எசென்ட்ரிசிட்டி எஃப்பி பை பிஎம். தீட்டா வந்து அந்த எஃப்பி மேக் அன் ஆங்கிள் வித் த இனிஷியல் லைன். இதுதான் ஈக்குவேஷன் ஆஃப் கானிக். ஸோ derive the polar equation of conicன்னு கேட்டாங்கன்னா உங்களுக்கு இது டெரிவேஷன் பண்ண தெரியணும். ஸோ இந்த இடத்துல முன்னாடி வேணால் எஃப் வந்து போலுன்றது எழுதிக்கோங்க. எஃப் வந்து ஃபோக்கஸ் தான் நம்ம போல்னு எடுத்திருக்கோம். அந்த மாதிரி எடுக்கிறது தான் நமக்கு போலார் ஈக்குவேஷன். ஸோ வழக்கமாக கானிக்னா நம்ம கார்ட்டீசியன் ஃபார்ம் பண்ணும்போது படிச்சிருக்கோம் இல்லையா, இ லெஸ் தென் 1 இருந்தால் அது எலிப்ஸை ரெப்ரசென்ட் பண்ணுது. அதே தான் இங்கே நமக்கு. இஃப் இந்த இ லெஸ் தென் 1 இருந்தால் எலிப்ஸை ரெப்ரசென்ட் பண்ணுது. இஃப் இ ஈக்குவல் டு 1 இருந்தால் இந்த கானிக் வந்து பேரபோலாவை ரெப்ரசென்ட் பண்ணுது. இ கிரேட்டர் தென் 1 இருந்தால் இந்த ஈக்குவேஷன் 1 வந்து ஹைப்பர்போலாவை ரெப்ரசென்ட் பண்ணுது. சப்போஸ் இ 1ன்னு போட்டிங்கன்னா எல் பை ஆர் ஈக்குவல் டு 1 ப்ளஸ் காஸ் தீட்டா வரும். ஸோ அப்போ பேரபோலாவோட ஈக்குவேஷன் வந்து பேரபோலா ஈக்குவேஷன் இன் போலார் ஃபார்ம்னா எல் பை ஆர் ஈக்குவல் டு 1 ப்ளஸ் காஸ் தீட்டா நம்ம சொல்லலாம். இல்லை இதே நம்ம இன்னும் கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணணும் அப்படின்னா ட்ரிக்னாமெட்ரி ஃபார்முலாவை நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ 1 ப்ளஸ் காஸ் 2 தீட்டாக்கு என்ன ஃபார்முலானா 2 காஸ் ஸ்கொயர் தீட்டா. இங்கே லெஃப்ட்டில் 2 தீட்டாவாக இருக்கும்போது ரைட்டில் 2 தீட்டாவில் பாதி 2 தீட்டா டிவைட் பை 2னா தீட்டா வருது. ஸோ அதுதான் ரைட் ஹேண்ட் சைடில் வருது. ஸோ அப்போ எனக்கு 1 ப்ளஸ் காஸ் தீட்டா வேணும் அப்படின்னா
தீட்டால பாதி பாதினா டிவைட் பை 2. ஸோ அப்போ ரைட் சைடில் ஆங்கிளில் theta by 2 வரணும். இதுதான் ஆஃப் ஆங்கிள் ஐடென்டிட்டி. ஸோ இந்த 1 plus cos theta பதிலாக 2 cos square theta by 2 நம்ம ரீப்ளேஸ் பண்ணுறோம். ஸோ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் L by R இருக்குது ஈக்குவல் டு 2 cos square theta by 2. ஸோ கிராஸ் மல்டிபிள் பண்ணுங்கள். இந்த cos square theta டினாமினேட்டருக்கு வரும், இந்த R இங்கே மல்டிபிளில் போகுது. ஸோ 1 by cos, காஸும் சீக்கனும் ரெசிப்ரோக்கல் டு ஈச் அதர். ஸோ 1 by cos நம்ம சீக்கன் தீட்டான்னு எழுதலாம். அப்போ 1 by cos ஸ்கொயர் வந்து சீக்கன் ஸ்கொயர் எழுதலாம். ஸோ சீக்கன் ஸ்கொயர் theta by 2. ஸோ L இன்ட்டு சீக்கன் ஸ்கொயர் theta by 2 ஈக்குவல் டு 2R. லெஃப்ட் ரைட் இன்டர்சேஞ்ச் பண்ணி இங்கே எழுதியிருக்கோம். ஸோ 2R ஈக்குவல் டு L into secant square theta by 2. So, this is polar equation of parabola. So, polar equation of parabola 2R equal to L into secant square theta by 2. இதுவும் எழுதலாம். Or generally இந்த conic equationல க்கு பதிலா 1 போட்டு L by R equal to 1 plus cos theta எழுதலாம். எனக்கு தெரிஞ்சு இது நீங்க ஞாபகம் வச்சுக்கிறது ஈஸியா இருக்கும். L by R equal to 1 plus cos theta. Suppose நீங்க competitive exam ஏதாவது எழுதுறீங்க அங்க கேக்குறாங்க அப்படின்னா so இதில இருந்து derive பண்ணி in terms of இது கொண்டு வரோம் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஃபோக்கஸ் எஃப்னு இருக்கும், எஃப் வழியாக பாஸ் ஆகிற ஒரு இனிஷியல் லைன் எடுத்திருப்போம். அது வந்து டைரக்ட்ரிஸ்க்கு பர்பண்டிகுலராக இருக்கிற மாதிரி தான் நம்ம எடுக்கும்போது தான் கானிக் ஈக்குவேஷன் எல் பை ஆர் ஈக்குவல் டு 1 + இ காஸ் தீட்டா நமக்கு வந்தது. ஒருவேளை அந்த த ஆக்சிஸ் எஃப்இசட் வந்து மேக்ஸ் அன் ஆங்கிள் பீட்டா வித் இனிஷியல் லைனாக இருந்துச்சுன்னா எஃப்இசட் இப்படி இருக்குது, அதாவது டைரக்ட்ரிஸ் இங்கே இருக்குது, எஃப்லேருந்து இது பர்பண்டிகுலர் லைன் இங்கே இருக்குது. ஓகேவா? அப்போ இந்த எஃப்இசட் தான் என்னவா இருக்கும், கானிக்கோட ஆக்சிஸாக இருக்கும். இந்த கானிக்கோட ஆக்சிஸ் வந்து இனிஷியல் லைனோட உண்டாக்குற கோணம் வந்து பீட்டாவாக இருந்துச்சுன்னா ஓகே. ஸோ அப்போ இந்த ஆங்கிள் பாருங்கள், இந்த படம் நான் இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணி காமிக்கிறேன். ஸோ இது ஃபோக்கஸ், இதுதான் டைரக்ட்ரிஸ். ஸோ ஃபோக்கஸ்லேருந்து ஒரு பர்பண்டிகுலர் ட்ரா பண்ணியிருக்கோம். அப்போ இந்த எஃப்இசட் தான் உங்களுக்கு என்னவா இருக்கும், இதுதான் ஆக்சிஸ் ஆஃப் த கானிக்காக இருக்கும். ஓகே. ஸோ ஆனால் இந்த ஆக்சிஸ் ஆஃப் த கானிக் இனிஷியல் லைனோட உண்டாக்குற கோணம் பீட்டா. ஓகேவா? ஸோ பீன்றது எனி பாயிண்ட் ஆன் த கானிக். அப்போ ஃபோக்கஸ்லேருந்து பீக்குள்ள அந்த டிஸ்டன்ஸ் ஆர்னு எடுப்போம், பீலேருந்து எம்முக்கு பர்பண்டிகுலர் ட்ரா பண்ணுவோம். அந்த எஃப்பி இருக்குது பார்த்தீங்களா, இது ஆக்சிஸோட மேக் பண்ணுற ஆங்கிள் தான் தீட்டா. ஓகே. ஸோ அப்போ இந்த ரிமைனிங் ஆங்கிள், அதாவது இது பீட்டா இது தீட்டானா நமக்கு இந்த ஆங்கிள் மட்டும் வேணும். அப்போ பீலேருந்து ஒரு பர்பண்டிகுலர் ட்ரா பண்ணும்போது இந்த பாயிண்ட் தான் என்ன, அதை நான் இங்கே எழுதியிருக்கேன். இந்த என்ன நம்ம எடுக்கிறீங்கன்னா இந்த ஆங்கிள் மட்டும் வேணும் போது தீட்டாலேருந்து பீட்டாவை நம்ம கழிச்சு எழுதணும். ஸோ அப்போ ஈக்குவேஷன் ஆஃப் கானிக் என்ன வரும் அப்படின்றது தான் இங்கே பண்ணியிருக்கோம். ஸோ அதுதான் ஆங்கிள் என்எஃப்பி வந்து தீட்டா மைனஸ் பீட்டா. ஸோ அப்போ நம்ம சொல்லும்போது இஃப் த ஆக்சிஸ் எஃப்இசட் ஆஃப் கானிக் மேக் அன் ஆங்கிள் பீட்டா வித் த இனிஷியல் லைன் தென் இந்த ஆங்கிள், அதாவது இல்லை நீங்கள் இசட்எஃப்பின்னு கூட சொல்லலாம், இல்லைனா இந்த ஃபுட் ஆஃப் பர்பண்டிகுலர் இந்த பாயிண்ட் என்னன்னு எடுத்து என்எஃப்பி வந்து தீட்டா மைனஸ் பீட்டா. இதை வேறு விதமாக எப்படி சொல்லலாம்னா the initial line is such that the vectorial angle of z is beta. அதாவது இந்த fz வந்து மேக் பண்ணுற ஆங்கிள் வந்து இனிஷியல் லைனோட மேக் பண்ணுற ஆங்கிள் பீட்டா, அது வெக்டோரியல் ஆங்கிள் பீட்டா நம்ம சொல்கிறோம். ஸோ தென் இந்த என்எஃப்பியோட ஆங்கிள் வந்து தீட்டா மைனஸ் பீட்டா அப்படி இருந்துச்சுன்னா தென் த ஈக்குவேஷன் இஸ் நம்ம ஜென்ரலாக எல் பை ஆர் ஈக்குவல் டு 1 + இ இன்ட்டு காஸ் தீட்டான்னு எழுதிருப்பில்ல, அந்த தீட்டா தான் மேக் அன் ஆங்கிள், அதாவது ஆக்சிஸ் அந்த எஃப்பி வந்து மேக் அன் ஆங்கிள் வித் த ஆக்சிஸ், அதாவது மேக் அன் ஆங்கிள் வித் த இனிஷியல் லைன். ஏன்னா அந்த இடத்துல நம்ம ஆக்சிஸ் இனிஷியல் லைன் ரெண்டுமே சேமாக இருக்குது. இந்த இடத்துல வரும்போது நமக்கு இந்த ஆங்கிள் மட்டும் ஆக்சிஸோட உண்டாக்குற கோணம்னு பார்க்கும்போது தீட்டா மைனஸ் பீட்டான்னு வரும். அதுதான் இங்கே நம்ம எழுதுகிறோம். ஓகே. ஸோ ஆக்சிஸோட உண்டாக்குற கோணம். ஸோ த ஈக்குவேஷன் ஆஃப் கானிக் இஸ் எல் பை ஆர் ஈக்குவல் டு 1 + இ இன்ட்டு காஸ் ஆஃப் தீட்டா மைனஸ் பீட்டா. இங்கே பீட்டான்றது என்னது, வெக்டோரியல் ஆங்கிள் ஆஃப் ஆக்சிஸ் ஆஃப் த கானிக். ஒருவேளை இந்த பீட்டா வந்து பையா இருக்குன்னு 180 டிகிரியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதை ரீப்ளேஸ் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும், எல் பை ஆர் ஈக்குவல் டு 1 + இ இன்ட்டு காஸ் ஆஃப் தீட்டா மைனஸ் பையா இருக்கும். இந்த பையை நம்ம வெளியே எடுக்கிறோம் அப்படின்னா பை மைனஸ் தீட்டா வரும், இங்கே வெளியே மைனஸ் வரும். ஸோ காஸ் ஆஃப் மைனஸ் பை மைனஸ் தீட்டான்னு வரும். பட் காஸ் ஆஃப் மைனஸ் தீட்டா இஸ் மைனஸ் காஸ் தீட்டா. அப்போ காஸ் ஆஃப் மைனஸ் பை மைனஸ் தீட்டா, இந்த மைனஸ் போயிட்டு வெறுமனே காஸ் ஆஃப் பை மைனஸ் தீட்டான்னு வரும். ஸோ அகைன் 180 மைனஸ் தீட்டா எந்த குவாட்ரண்ட்டில் இருக்கும், ஆல் சில்வர் செகண்ட் குவாட்ரண்ட்டில் இருக்கும். இங்கே சைன் தான் பாசிட்டிவ், அப்போ காஸ் நெகட்டிவாக இருக்கும், பைன்றதால சேஞ்ச் ஆகாது. ஸோ அப்போது 1 + இ காஸ் ஆஃப் 180 மைனஸ் தீட்டா என்னவா மாறும், மைனஸ் இ காஸ் தீட்டான்னு மாறும் நமக்கு செகண்ட் குவாட்ரண்ட்றதால. ஓகே. ஸோ அப்போ எல் பை ஆர் ஈக்குவல் டு 1 - இ காஸ் தீட்டா இது எதை ரெப்ரசன்ட் பண்ணுதுன்னா த ஆக்சிஸ் மேக் த வெக்டோரியல் ஆங்கிள் பீட்டா வித் இனிஷியல் லைன் அந்த மாதிரி இருக்கும்போது இது வருது. அதில் அந்த பீட்டாக்கு பதிலாக 180 இருக்கும்போது இந்த மாதிரி வருது நமக்கு எல் பை ஆர் ஈக்குவல் டு 1 - இ இன்ட்டு காஸ் தீட்டா. ஸோ அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன சொல்லணும்னா இனிஷியல் லைன் ட்ரான் ஃப்ரம் எஃப், இங்கே பாருங்கள் எஃப்லேருந்து நம்ம ஒரு இனிஷியல் லைன் ட்ரா பண்ணுறோம் இல்லையா,
அப்போது 1 மைனஸ் இ காஸ் தீட்டாவாக இருக்கும்பொழுது நமக்கு என்னவா இருக்குது அப்படின்னா அந்த இது வந்து அவே ஃப்ரம் த டைரக்ட்ரிஸ். அதாவது டைரக்ட்ரிஸ் வந்து இங்கே பாருங்கள், perpendicular to the directrix corresponding to F but away from the directrix. இனிஷியல் லைன் வந்து away from the directrix இருக்குது. ஓகே, ஸோ அப்போ நம்ம இங்கே பாசிட்டிவ் டைரக்ஷன் இப்படி போடுறோம் இல்லையா, டுவர்ட்ஸ் இப்படி போடுறோம். ஓகே, எஃப்லேருந்து இசட்டுக்கு போகிறது தான் பாசிட்டிவ் டைரக்ஷன், இங்கே டைரக்ட்ரிஸ் இருக்குது. அப்போ எஃப் இசட் இப்படி போகிறதுக்கு பதிலாக உங்களுக்கு இப்படி இந்த டைரக்ஷனில் போகிறது அவே ஃப்ரம் டைரக்ட்ரிஸ், இல்லை அதுக்கு ஆப்போசிட் சைடில் போடுறது. ஓகே, ஸோ அடுத்தது நேச்சர் ஆஃப் கானிக்ஸ் பார்க்க போகிறோம். இந்த நேச்சர் ஆஃப் கானிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ட்ரேஸ் த கானிக்னு ஒரு கொஷின் இருக்கும். ஸோ இன்னும் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு பிறகு அந்த ப்ராப்ளம் பார்க்க போகிறோம். அந்த இடத்துல இதெல்லாம் நமக்கு யூஸ் ஆகும். ஸோ நேச்சர் ஆஃப் கானிக் பார்க்கும்போது ஜென்ரலாக இந்த கானிக் ஈக்குவேஷன் நம்ம எப்படி எழுதுவோம் போலார் ஃபார்ம்னா L/R = 1 + E × cos θ. ஒருவேளை இந்த எசென்ட்ரிசிட்டி E 0வாக இருந்தால் 0 × anything இது 0 ஆகிடும். L/R = 1 இருக்கும். கிராஸ் மல்டிபிள் பண்ணும்போது L = R இல்லை R = 1. அப்போ R = 1, R = A அந்த மாதிரி சொல்லும்போது அது ஈக்குவேஷன் ஆஃப் சர்க்கிள் whose center at origin and radius வந்து L. ஸோ சென்டர் அட் ஆரிஜின் நம்ம வந்து கார்டீசியன் ஃபார்மில் சொல்கிறது, போலார் ஃபார்மில் அதை நம்ம போல்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அப்போது இந்த கானிக் இந்த E = 0வாக இருக்கும்போது இந்த கானிக் என்னவா ரெடியூஸ் ஆகுதுன்னா ஒரு சர்க்குலாக ரெடியூஸ் ஆகுது. அதனோட ரேடியஸ் வந்து L. சென்டர் எங்கே இருக்குன்னா அட் போலில் இருக்குன்னு அர்த்தம். ஓகே, ஸோ அதே போல் E = 1 இருந்தால் நமக்கு என்னென்னு தெரியும், பேரபோலான்னு தெரியும். ஸோ E = 1 போட்டிங்கன்னா நம்ம கானிக் ஈக்குவேஷன் என்ன வரும், L/R = 1 + cos θ நமக்கு இருக்கும். ஸோ இந்த இடத்துல தீட்டா 2 கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. ஒன்று தீட்டா வந்து 0லேருந்து பைக்கு இன்க்ரீஸ் ஆகுது, 0 to π 0, 30 அந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகிற சென்ஸில் இருக்குது அப்படின்னா R இன்க்ரீஸ் ஆகும். அப்போ ஆரோட வேல்யூ எதுலேருந்து எதுக்கு இன்க்ரீஸ் ஆகும்னா L/2 to இன்ஃபினிட்டிவாக இன்க்ரீஸ் ஆகுது. ஒருவேளை தீட்டாவோட வேல்யூ வந்து இங்கே 0 to π பார்த்தோம் இல்லையா, தீட்டாவோட வேல்யூ இன்க்ரீசஸ் ஃப்ரம் π to 2π. ரெண்டு இடத்துல இன்க்ரீஸ் தான், தீட்டா இன்க்ரீஸ் ஆகுது. ஆனால் 0 to πல இன்க்ரீஸ் ஆகும்போது R இன்க்ரீஸ் ஆகுது L/2 to இன்ஃபினிட்டி. பட் தீட்டா வந்து இன்க்ரீசஸ் ஃப்ரம் π to 2π போகும்போது R வந்து ரெடியூஸ் ஆகுது, இந்த ரிவர்ஸில் ரெடியூஸ் ஆகும் இன்ஃபினிட்டி to L/2. ஸோ இது வந்து பேரபோலாக்கு. ஸோ இதே போல் E <1 இருந்தால் அந்த கானிக் வந்து எலிப்ஸ் நமக்கு தெரியும். இதே போல் அந்த ரெண்டு கேட்டகரியாக பார்க்க போகிறோம். தீட்டா இன்க்ரீசஸ் ஃப்ரம் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே பார்க்கும்போது as theta increases from 0 to π னா R is also increases. ஆனால் இங்கே எதுலேருந்து எதுக்கு இன்க்ரீஸ் ஆகுதுன்னா L/1 + E. ஓகே, increases from L/1 + E to L/1 - E. அதுவே தீட்டா இன்க்ரீசஸ் ஃப்ரம் π to 2π இருக்கும்போது R டிக்ரீஸ் ஆகுது, இது ரிவர்ஸில் வரும். ஸோ L/1 - E to L/1 + E. அதுவே E > 1 இருந்தால் கானிக்கை நம்ம ஹைப்பர்போலான்னு சொல்கிறோம். அங்கே தீட்டா இன்க்ரீசஸ் ஃப்ரம் 0 to cos inverse of -1/E. அப்போ தீட்டாவோட வேல்யூ 0லேருந்து cos inverse of -1/Eக்கு இன்க்ரீஸ் ஆகும்போது ஆரும் சைமல்டேனியஸாக இன்க்ரீஸ் ஆகுது. அங்கே என்ன வருதுன்னா L/1 + E to இன்ஃபினிட்டி. அதுவே தீட்டா இன்க்ரீசஸ் ஃப்ரம் இதனோட ரிவர்ஸில் வருது, பட் மைனஸ் சைன் வருது. as தீட்டா இன்க்ரீசஸ் ஃப்ரம் -cos inverse of -1/E to 0. ஏன்னா ஹைப்பர்போலா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு இருக்கும்ல, இந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று இருக்கும் இல்லையா. ஸோ அதனால தான் இங்கே 0 to cos inverse of -1/E வரும்போது இங்கே -cos inverse of -1/E to 0 வருது. ஆனால் இந்த கேஸில் R டிக்ரீஸ் ஆகுது, எங்கே இந்த ரிவர்ஸில் டிக்ரீஸ் ஆகும். ஸோ இன்ஃபினிட்டி to L/1 + E. ஸோ இதுதான் உங்களுக்கு அந்த கானிக்கோட ஜென்ரல் ஈக்குவேஷன் போலார் ஃபார்ம். ஸோ அதனோட நேச்சர் பற்றி பார்த்துருக்கோம். இன்னும் கொஞ்சம் டைரக்ட்ரிஸ், டேஞ்சன்ட், கார்டு, நார்மல் ஈக்குவேஷன்லாம் பார்த்துட்ட பிறகு நம்ம என்ன பண்ணலான்னா அதை பேஸ் பண்ணியிருக்கிற ப்ராப்ளம்லாம் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.